வணக்கம் ஜுவல்லர்ஸ். ஹோப் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அண்டு உங்கள் பிஸ்னஸும் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ட் நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணும். SRScaleல பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணினே இருப்போம் அப்பப்போ, ஆஸ் பர் த ரெக்குயர்மெண்ட் ஆஃப் த இண்டஸ்ட்ரி, கஸ்டமர்ஸ், மார்க்கெட். இப்போ உங்களுக்காக நாங்கள் ஒரு புது ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம் சில்வர் மெல்ட்டிங் ஃபர்னஸில். நம்ம ட்ரெடிஷ்னலாக சில்வர் மெல்ட்டிங்னா 5லேருந்து 10, 15, 20 கிலோ நம்ம ஜுவல்லர்ஸ் பர்டிகுலர்லி சில்வர் மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் சில்வர் ஹோல்சேலர்ஸ் இந்த ஹெவி ஃபர்னஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னா அதை எடுத்து ஊற்றுறது. அந்த ஃபர்னஸ் ரேஜி, அதான் கொகையை எடுத்து காலி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா 10-15 கிலோ நம்ம அது ஹீட்டாக இருக்கும்போது எப்படி தூக்குறது, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ நாங்கள் உங்களுக்கு இந்த நியூ ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், சில்வர் மெல்ட்டிங் ஃபர்னஸ் டில்ட்டிங் டைப். இப்போ டில்ட்டிங் டைப்னா உங்களுக்கு அது ரேஜியில் போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் டில்ட் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக் அந்த ரேஜியில் போர் ஆகிடும். ஸோ SRScaleக்கு வாங்க, எங்கள் ப்ராடக்டை பாருங்கள், அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் கொடுங்க. இனிமேல் சில்வர் மெல்ட்டிங் வில் பிகம் வெரி ஈஸி. உங்களுக்கு இது ஒரு பெரிய நீங்கள் ஒரு பிரச்சனையாவோ இல்லை இது கஷ்டமாவோ பார்க்க வேணாம். SRScaleல வந்தீங்கன்னா இனிமேல் இது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.